சார் இன்றைக்கு டியூஸ்டே ஸ்பெஷல். இன்றைக்கு சிக்கன் கிரேவி, கரண்ட் பொரியல், சூப், சிக்கன் சூப்பு, தால் கறி, ரைஸ் இருக்குது. இன்றைக்கி வழியில் அவுட் சைட் போகும்போது இன்றைக்கி ஒரு 95 ஏஜ் ஓல்டு பாட்டி ஒரு கிராமம் உண்டு பசி என்று கேட்டு அப்போ என்னுடைய சாப்பாடை கட் பண்ணி அதுக்கு ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வாங்கி கொடுத்தான். அப்படி நீங்களும் வாங்கி போனாலும் காசில் கொடுக்க வாங்கி கொடுங்க. ஆண்டு காசு பயிர்களுக்கு கொடுத்தா பசி என்று உள்ளவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஆண்டு குடும்பங்கள் ஆசை உங்கள் அப்பா அம்மாவையும் பிரச்சாரம் பண்ணுங்கள். இந்த பேசுகிறது தான் இப்படி ஆண்டவர் இருக்கிறத மறந்துடாங்க. Hey guys, today for Tuesday special we have chicken gravy, carrot poriyal, chicken stew potatoes, good for your health, and dal curry, also rice. Please subscribe to Jesus Ministry. மறக்கா ஜீசஸ் மினிஸ்ட்ரி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. ஆண்டவர் தேடுங்க. ஆண்டவர் போராட்டம் செய்வார். மனுஷரை முங்கிய பார்க்காங்க. ஆண்டவர் மூத்த பார்த்து தேடுங்க. மனுஷர்லாம் மண்ணால் கரைங்க. உயிரில் தெய்வம் தான் அற்புதம் செய்கிற இயேசு சாமி தான்.